எந்த ஃபங்க்ஷனுக்கு போக முடியாது. காலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 மணி வரைக்கும் தும்மிகிட்டே இருக்கும். தும்மல் வந்துகிட்டே இருக்கு, தொடர்ந்து சளி ஒழுகும். இதுதான் என்னோட பிரச்சனையே. எத்தனை வருஷமாக 2014 எனக்கு இருக்குது. 8 வருஷமாக இருக்குது. இதுக்காக நான் நிறைய வைத்தியம் பார்த்துட்டேன். சார் சொன்ன மாதிரி அக்குபஞ்சர், அலோபதி, சித்தா, அந்த உளிச்சல், அது எல்லாம் பார்த்துட்டேன். நடக்கலை. கடைசியில் ஒரே ஒரு மாத்திரை கொடுத்தாங்க. அந்த மாத்திரை மட்டும் சாப்பிட்டுருக்கேன் 2 வருஷமாக. அது என்ன, சாப்பிட்டு 2 நாளைக்கு எனக்கு தூக்கமாகவே இருக்கும். சளியும் இருக்கும், தூக்கமாகவும் இருக்கும். இப்படியே தான் என்னோடய வாழ்க்கை ஓடிட்டு இருந்தது. அப்போ அவர் சொன்னார், நம்ம ஃப்ரெண்டு செங்குட்டுவேல் வந்து எனக்கு ஒரு கொடுத்தாரு. அதை நான் யூஸ் பண்ணேன். எனக்கு நல்லா இருந்தது, வீட்டில் நல்லா இருந்தது. நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு போட்டு முதல்ல இந்த ப்ராடக்ட் தான் கொடுத்தாரு. நான் கொடுத்து போட்டு பன்னீர்செல்வம் சாரோட வீடியோ தான் எனக்கு அனுப்பிச்சார். அவர் பொள்ளாச்சியில் கோட்டாப்பள்ளி வரைக்கும் பார்த்த மாதிரி இருக்கேன்னு சொல்லும்போது அப்போ தான் தெரியுது பொள்ளாச்சிக்காரர் அப்படிங்கிறது தெரிஞ்சுது. சரி, நம்மளும் வாங்கி யூஸ் பண்ணலாம். சார் வந்து நான் பணமெல்லாம் கொடுக்கல, அவர் சார் பாட்டில் அனுப்பிவிட்டார். அதை வாங்கி யூஸ் பண்ணேன். எனக்கு ஒரு 20 நாள், அந்த பிப்ரவரி ஃபஸ்ட் வீக்கில் எனக்கு சளியே வரல, தும்மல் வரல. எனக்கு கவலையாக இருந்தது. தும்மல் வந்ததுன்னா அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஒரு 2 தும்மல் 3 தும்மல் வந்தேன். எனக்கு அந்த தும்மலே வரல, அது நின்றுச்சு. அதுக்கப்புறம் அப்படியே நான் என்னோடய மாமியாருக்கு ஒரு பிரச்சனை இருந்துச்சு, அது கொடுத்தேன். அப்புறம் என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தர் சாகர நிலைமையில் இருந்தார். நானும் சார் தான் போய் கொடுத்துட்டு வந்தேன் சென்னிமலையில். அவருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 20 டேஸில் எதிர்த்து நடக்கிறக்க ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் தான் நான் இது ஒரு பிஸ்னஸாக இருக்குது, சரி என்ன அப்படின்னு போட்டு சார்கிட்ட போனால் ஒரு மீட்டிங் பார்த்தேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்னோடய பிரச்சனையும் சால்வ் ஆகி நான் இன்றைக்கி ஒரு 50 பேர்த்துக்கு மேலே இந்த கிட்ட